நான் இன்றைக்கு உங்களோடு பேச போகிறது ஒரு ரகசியம் அல்ல. ನಾನು ಇಂದು ನಿಮ್ಮ ಸಂಗಡ ಮಾತಾಡಲಿರುವುದು ಒಂದು ರಹಸ್ಯವಲ್ಲ, ஆனால் ஒரு உண்மையை உங்களுக்கு ஞாபகப்படுத்த போகிறேன். ಆದರೆ ಒಂದು ನಿಜವನ್ನು ನಿಮಗೆ ಜ್ಞಾಪಕಪಡಿಸುತ್ತೇನೆ. நிறைய முறை நம் கூட்டங்களில் வரும்போது ரகசியங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு வருகிறோம். ಅನೇಕ ಸಾರಿ ನಾವು ಕೂಟಗಳಿಗೆ ಬರಬೇಕಾದ್ರೆ ರಹಸ್ಯಗಳು ಏನಾದರೂ ಸಿಗ್ತದಾ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ಬರ್ತೇವೆ. ரகசியம் வருகிறது நல்லது. ರಹಸ್ಯಗಳು ಬರುವುದು ಒಳ್ಳೆಯದು. பவுல் கூட अनेक ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். ಪೌಲನು ಕೂಡ ಅನೇಕ ರಹಸ್ಯಗಳನ್ನು ಪ್ರಕಟಿಸುತ್ತಾನೆ. ஆனால் நான் இந்த மாலையில உணர்ந்தது, ಆದರೆ ನಾನು ಈ ಸಂಜೆ ವೇಳೆಯಲ್ಲಿ ಸ್ಪರ್ಶಿಸಿ உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறதை காட்டிலும் ನಿಮಗೆ ಒಂದು ರಹಸ್ಯವನ್ನು ಹೇಳುವುದಕ್ಕಿಂತ ஒரு உண்மையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்று விரும்புகிறேன். ಒಂದು ನಿಜವನ್ನು ನಿಮಗೆ ಜ್ಞಾಪಕಪಡಿಸಿ ಕಳುಹಿಸಬೇಕೆಂಬುದಾಗಿ ಬಯಸುತ್ತೇನೆ. ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ಏಕೆಂದರೆ ನೀವು ಸತ್ಯವನ್ನು ತಿಳಿದುಕೊಳ್ಳುವಿರಿ, ಸತ್ಯವು ನಿಮ್ಮನ್ನು ಬಿಡುಗಡೆ ಮಾಡುತ್ತದೆ. I want you to open your ear, open your heart and listen this word. ಈ ಮಾತುಗಳನ್ನು ನಿಮ್ಮ ಕಿವಿಗಳನ್ನು ತೆರೆದು ನಿಮ್ಮ ಹೃದಯಗಳನ್ನು ತೆರೆದು ಕೇಳಬೇಕೆಂಬುದಾಗಿ ஒரு புதுசான பிரசங்கம் பண்ண போறது கிடையாது. ನಿಮಗೆ ಹೊಸದಾಗಿ ನಾನು ಏನು ಪ್ರಸಂಗ ಮಾಡುವುದಿಲ್ಲ. புதிய அநேகர் வந்திருக்கிறீர்கள், ಹೊಸದಾಗಿ ಅನೇಕರು ಬಂದಿದ್ದೀರಿ, உங்களுக்கு இது புதிய செய்தி, ನಿಮಗೆ ಇದು ಹೊಸ ಸಂದೇಶ. ஆனால் ஏற்கனவே விசுவாசிகளா இருக்கிறவர்கள், ಆದರೆ ಆಗಲೇ ವಿಶ್ವಾಸಿಗಳಾಗಿ ಇರುವವರಿಗೆ உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த போகிறேன். ನಿಮಗೆ ನಾನು ಜ್ಞಾಪಕಪಡಿಸುತ್ತೇನೆ. ஆனால் இது உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துவிட்டால், ಆದರೆ ಇದು ನಿಮ್ಮ ಜ್ಞಾಪಕದಲ್ಲಿ ಬಂದುಬಿಟ್ರೆ உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். ನಿಮ್ಮ ಜೀವಿತವು ಬದಲಾಯಿಸಲ್ಪಡುತ್ತದೆ. உங்க வாழ்க்கை மாற்றப்படும். ನಿಮ್ಮ ಜೀವಿತವು ಬದಲಾಯಿಸಲ್ಪಡುತ್ತದೆ. ஒரு ஆமென் சொல்லுங்க. ಒಂದು ಆಮೆನ್ ಹೇಳಿರಿ. இந்த கூட்டத்துக்கு தீம் நாங்க என்ன வச்சிருக்கிறோம்னா, ಈ ಕೂಟಕ್ಕೆ ಶಿರೋನಾಮ ನಾವು ಏನ್ ಇಟ್ಟಿದ್ದೇವೆ ಅಂದ್ರೆ, என்ன பேரு? ಏನ್ ಹೆಸರು? ரெஸ்டோரேஷன். ಪುನರ್ಸ್ಥಾಪನೆ. ரெஸ்டோரேஷன் என்னங்க? ಪುನರ್ಸ್ಥಾಪನೆ ಅಂದ್ರೆ ಏನ್ರಿ? ஒரு மனிதனிடத்திலிருந்து, ಒಬ್ಬ ಮನುಷ್ಯನ ಬಳಿಯಿಂದ அல்லது ஒரு மனிதன் ಅಥವಾ ಒಬ್ಬ ಮನುಷ್ಯ அவன் எதெல்லாம் இழந்து போனானோ ಅವನು ಯಾವುದನ್ನೆಲ್ಲ ಕಳೆದುಕೊಂಡನು அதை திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் ಅದನ್ನು ಪುನಃ ಹೊಂದಿಕೊಳ್ಳುವುದೇ ரெஸ்டோரேஷன். ಅದು ಪುನರ್ಸ್ಥಾಪನೆ. ஒரு ஆமென் சொல்லுங்க. ಒಂದು ಆಮೆನ್ ಹೇಳ್ರಿ. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, ಆರಂಭಿಸುವುದಕ್ಕೆ ಮುಂಚಿತವಾಗಿ உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ನಿಮ್ಮನ್ನು ನೋಡಿ ನಾನು இந்த ಹೇಳ್ತೇನೆ, ராத்திரி உங்களுக்கு ரெஸ்டோரேஷன் வரப்போகிறது. ಈ ರಾತ್ರಿ ನಿಮಗೆ ಪುನರ್ಸ್ಥಾಪನೆ ಬರಲಿದೆ. நீங்கள் இழந்த அத்தனையும் நீங்கள் திரும்பி பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ನೀವು ಕಳೆದುಕೊಂಡಂತ ಅಷ್ಟನ್ನು ಹಿಂದಿರುಗಿ இழந்து போன சுகம் உங்கள் சரீரத்தில் வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ಸುಖ ನಿಮ್ಮ ಶರೀರದಲ್ಲಿ இழந்து போன குடும்ப வாழ்க்கை திரும்பி உங்களுக்கு வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ಕೌಟುಂಬಿಕ ಜೀವಿತ ಪುನಃ ನಿಮಗೆ ಹಿಂದಿರುಗಿ, இழந்து போன தரிசனங்கள் திரும்பி வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ದರ್ಶನ ನಿಮಗೆ ಹಿಂದಿರುಗಿ ಬರಲಿದೆ. இழந்து போன அபிஷேகம் திரும்பி வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ಅಭಿಷೇಕ ನಿಮಗೆ ಹಿಂದಿರುಗಿ, இழந்து போன வேலை திரும்பி வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ಕೆಲಸ ನಿಮಗೆ ಹಿಂದಿರುಗಿ இழந்து ಬರಲಿದೆ. போன ஃபைனான்ஸ் திரும்பி வரப்போகிறது. ಕಳೆದುಕೊಂಡಂತ ಹಣಕಾಸು ನಿಮಗೆ ಹಿಂದಿರುಗಿ ಬರಲಿದೆ. இயேசுவின் நாமத்தில் தேவ மனுஷன் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ದೇವ ಮನುಷ್ಯನಾಗಿ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳ್ತೇನೆ, நீங்கள் இழந்த அத்தனையும் இந்த ராத்திரி இன்னும் 20 நிமிஷத்துக்குள் நீங்கள் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் பெற்றுக்கொண்டு ரெஸ்டோர்ட் ஆகிதான் இங்கிருந்து நீங்கள் திரும்பி போக போகிறீர்கள். விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம் எல்லா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ನೀವು ಇಂದು ರಾತ್ರಿ ಇನ್ನು 20 ನಿಮಿಷಗಳ ಒಳಗೆ ನಿಮ್ಮ ಪ್ರಾಣ ಆತ್ಮ ಶರೀರದಲ್ಲಿ ನೀವು ಕಳೆದುಕೊಂಡಂತ ಎಲ್ಲವನ್ನು ನೀವು ಹಿಂದಿರುಗಿ ಹೊಂದ್ಕೊಳ್ತೀರಾ. ನಂಬುವವರೆಲ್ಲ ಕೈಗಳನ್ನು ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಮಹಿಮೆಯನ್ನು ಸಲ್ಲಿಸಿ. ನಂಬುವವರೆಲ್ಲ ಕೈ ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಮಹಿಮೆ ಕೊಡೋಣ. ನಂಬುವವರು ಎಲ್ಲರೂ ಕೈகளை ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಮಹಿಮೆ ಸಲ್ಲಿಸುವ. ಆಮೆನ್. ಹೇಳ್ರಿ ಆಮೆನ್. ಈ ರಾತ್ರಿ ஆண்டவர் ದೇವರು மனிதனை படைக்கும் போது, ಮನುಷ್ಯನನ್ನು ಉಂಟು ಮಾಡುವಾಗ, நான் எப்பெல்லாம் மனுஷன் சொல்றேனோ ನಾನು ಯಾವಾಗೆಲ್ಲ ಮನುಷ್ಯ ಅಂತ ಹೇಳ್ತೇನೆ, அது உங்களையும் என்னையும் பற்றி தான் நான் பேசுகிறேன். ಅದು ನಿಮ್ಮನ್ನು ನನ್ನ ಬಗ್ಗೆ ನಾನು ಮಾತಾಡ್ತೇನೆ. ஆண்டவர் மனுஷனை படைக்கும் போது ದೇವರು ಮನುಷ್ಯನನ್ನು ಉಂಟು ಮಾಡುವಾಗ என்னெல்லாம் கொடுத்தார், ಏನೆಲ್ಲ ಕೊಟ್ಟ, அவன் அதை எப்படி இழந்து போனான், ಅದನ್ನು ಅವನು ಹೇಗೆ ಕಳೆದುಕೊಂಡ, அதுக்கு பிறகு ಅದಾದ ನಂತರ 2000 வருஷத்துக்கு முன்பாக 2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ ஆண்டவர் இயேசு வந்ததினால், ದೇವರಾದ ಯೇಸು ಬಂದಿದ್ರಿಂದ, அவர் சிலுவையில் உயிர் கொடுத்ததினால், ಆತನು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಪ್ರಾಣ ಕೊಟ್ಟಿದ್ರಿಂದ, அவன் எப்படி இழந்ததை எல்லாம் பெற்றுக்கொண்டான். ಆತನು ಹೇಗೆ ಕಳೆದುಕೊಂಡದೆಲ್ಲ ಹಿಂದಿರುಗಿ, இன்றைக்கு அவன் எந்த நிலைமையில் இருக்கிறான் என்கிறதை உங்களுக்கு சுட்டி காட்டிவிட்டு நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். ಇಂದು ಆತನು ಯಾವ ಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಇದ್ದಾನೆ ಎಂಬುದನ್ನು ನಾನು ನಿಮಗೆ ಸೂಚಿಸಿ ತೋರಿಸಿ ನಾನು ಹೊರಟು ಹೋಗಲಿದ್ದೇನೆ. ஆமென் சொல்லுங்க. ಒಂದು ಆಮೆನ್ ಹೇಳ್ರಿ. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ಎಷ್ಟು ಜನರು ಸಂತೋಷವಾಗಿದ್ದೀರಾ? When God created Adam, ದೇವರು ಆದಾಮನನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದ, மனுஷனை உருவாக்கும் போது, ಮನುಷ್ಯನನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದಾಗ முதல்ல அவர் ஆண்டவருக்கு மனுஷனுக்கு செய்தது என்ன தெரியுமா? ಮೊದಲನೇದಾಗಿ ದೇವರು ಮನುಷ್ಯನಿಗೆ ಮಾಡಿದ ಏನ್ ಗೊತ್ತಾ? அவருடைய சரீரத்தை, ಅವನ ಶರೀರವನ್ನು மகிமையினால் மூடி வைத்திருந்தார். ಮಹಿಮೆಯಿಂದ
ಆವರಿಸಿಟ್ಟಿದ್ದ. தேவனுடைய வெளிச்சம் என்கிற வஸ்திரம் அவருடைய சரீரத்தை மூடி இருந்தது. ದೇವರ ಬೆಳಕು ಎಂಬ ವಸ್ತ್ರವು ಆತನ ಶರೀರವನ್ನು ಆವರಿಸಿಕೊಂಡಿತ್ತು. எப்படி மோசே மலை மேல் இருக்கும்போது அவருடைய முகம் பிரகாசித்ததோ அந்த மாதிரி மகிமையான தேவ பிரசன்னம் அவருடைய சரீரத்தை மூடி இருந்தது. ಹೇಗೆ ಮೋಶೆ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಇರುವಾಗ ದೇವರ ಮಹಿಮೆ ಅವನ ಮುಖದ ಮೇಲೆ ಪ್ರಕಾಶಿಸಿತು, ಹಾಗೆ ಮನುಷ್ಯನ ಶರೀರವು ದೇವರ ಮಹಿಮೆಯಿಂದ ಆವರಿಸಲ್ಪಟ್ಟಿತ್ತು. முதல் மனுஷன் இழந்தது எது தெரியுமா? ಮೊದಲ ಮನುಷ್ಯನು ಕಳೆದುಕೊಂಡಿದ್ದು ಯಾವುದು ಗೊತ್ತಾ? அந்த கனியை அவன் புசித்த உடனே, ಆ ಹಣ್ಣನ್ನು ಅವನು ತಿಂದ ತಕ್ಷಣ அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ಅವನ ಕಣ್ಣುಗಳು ತೆರೆಯಲ್ಪಟ್ಟವು. அவருடைய சரீரம் நிர்வாணிகள் என்பதை உணர்ந்தார்கள். ಅವನ ಶರೀರವು ಬೆತ್ತಲೆ ಎಂಬುದನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡರು. இன்னொரு வார்த்தையிலே சொல்லணும்னா, ಇನ್ನೊಂದು ಮಾತಲ್ಲಿ ಹೇಳಬೇಕು, அந்த மகிமையின் வஸ்திரத்தை அவர்கள் இழந்து போனார்கள். ಆ ಮಹಿಮೆಯ ವಸ್ತ್ರವನ್ನು ಅವರು ಕಳೆದುಕೊಂಡರು. அந்த ஒளியின் உடையை அவர்கள் இழந்து போனார்கள். ಆ ಬೆಳಕಿನ ಉಡುಪನ್ನು ಅವರು ಕಳೆದುಕೊಂಡರು. அந்த தேவ மகிமையை அவர்கள் இழந்து போனார்கள். ಆ ದೇವ ಮಹಿಮೆಯನ್ನು ಅವರು ಕಳೆದುಕೊಂಡರು. ஆகையால் தான் பவுல் சொல்லுகிறார், ಆದ್ರಿಂದ ಪೌಲ್, நாம் எல்லாரும் பாவம் செய்து ನಾವೆಲ್ಲರೂ ಪಾಪ ಮಾಡಿ தேவ மகிமையை இழந்து போனோம். ದೇವರ ಮಹಿಮೆಯನ್ನು We ಕಳೆದುಕೊಂಡರು. all sinned and lost the glory of God. ನಾವೆಲ್ಲರೂ ಪಾಪ ಮಾಡಿ ದೇವರ ಮಹಿಮೆಯನ್ನು ಕಳೆದುಕೊಂಡೆವು. ஆனால் ಆದ್ರೆ நற்செய்தி என்ன தெரியுமா? ಶುಭ ಸಂದೇಶ ಏನು ಗೊತ್ತಾ? 2000 வருஷத்துக்கு முன்பாக 2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ ஒருவர் வந்தார். ಒಬ್ಬರು ಬಂದನು. அவர் நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு ಆತನು ನಮ್ಮ ಪಾಪಗಳು ಶಾಪಗಳು ಎಲ್ಲವನ್ನು ಹೊತ್ತುಕೊಂಡು சிலுவையில் உயிரை கொடுப்பதின் மூலமா ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಪ್ರಾಣವನ್ನು ಕೊಡುವುದರ ನಿಮಿತ್ತವಾಗಿ அந்த மகிமையை மறுபடியும் நமக்கு கொண்டு வந்து விட்டார். ಆ ಮಹಿಮೆಯನ್ನು ಪುನಃ ನಮಗೆ ತಂದು ಕೊಟ್ಟ. அந்த வல்லமையை மறுபடியும் நமக்கு கொண்டு வந்து விட்டார். ಆ ಒಂದು ಶಕ್ತಿಯನ್ನು ಪುನಃ ನಮಗೆ. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ಎಷ್ಟು ಜನರು ನಂಬ್ತೀರಾ? உங்க வாழ்க்கை இன்றைக்கு மகிமையினால் மூடப்பட்டு இருக்கிறது. ನಿಮ್ಮ ಜೀವಿತವು ಇಂದು ಮಹಿಮೆಯಿಂದ நீ ತುಂಬಲ್ಪಟ್ಟಿದೆ. இயேசுவை விசுவாசிக்கிறது உண்மையானால், ನೀನು ಯೇಸುವನ್ನು ನಂಬುವುದು நீ ನಿಜವಾಗಿ, இயேசுவின் பிள்ளையா இருக்கிறது உண்மையானால், ನೀನು ಯೇಸುವಿನ ಮಗುವಾಗಿರುವುದು உங்க ನಿಜವಾಗಿ, வாழ்க்கை ನಿಮ್ಮ ಜೀವಿತ தனிப்பட்ட நிலைமையில் அல்ல, ವೈಯಕ್ತಿಕವಾದ அது ಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ தேவ மகிமையினால் மூடி இருக்கிறது. ಅದು ದೇವರ ಮಹಿಮೆಯಿಂದ அது ಆವರಿಸಲ್ಪಟ್ಟಿದೆ. தேவ பிரசன்னத்தினால் மூடி இருக்கிறது. ಅದು ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆಯಿಂದ ಆವರಿಸಲ್ಪಟ್ಟಿದೆ. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க. ನಂಬುವವರು ಮಾತ್ರ ಒಂದು ಆಮೇನ್ ಹೇಳ್ರಿ. ಮೊದಲು நாம் இழந்து போன அந்த மகிமையை ನಾವು ಕಳೆದುಕೊಂಡಂತ ಆ ಮಹಿಮೆಯನ್ನು இயேசுவின் மூலமாய், ಯೇಸುವಿನ ಮೂಲಕ we have been restored. ನಾವು ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಲ್ಪಟ್ಟ. பக்கத்துல அடிச்சு சொல்லுங்க, ಪಕ್ಕದಲ್ಲಿ ಹೊಡೆದ நாம் இழந்து போன மகிமையை ನಾವು ಕಳೆದುಕೊಂಡಂತ ಮಹಿಮೆ இயேசுவின் மூலமாய் ಯೇಸುವಿನ ಮೂಲಕ நான் மறுபடியும் பெற்றுக்கொண்டேன். ನಾನು ಪುನಃ ಹೊಂದಿಕೊಂಡೆ. I have a glory of God. ನನಗೆ ದೇವರ ಮಹಿಮೆ ಇದೆ. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ಎಷ್ಟು ಜನರು ನಂಬ್ತೀರಾ? கிறிஸ்துவங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ಕ್ರೈಸ್ತರು ಒಂದನ್ನು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕು. நம்ம தப்பு செய்யறது என்ன தெரியுமா? ನಾವು ತಪ್ಪು ಮಾಡೋದು ಏನು ಗೊತ್ತಾ? தாவீது சொன்னார்னு சொல்லி, ದಾವೀದನು ಹೇಳಿದನಂತ ಹೇಳಿ, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி, ಕರ್ತನು ನನಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸುವನು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ இன்னைக்கு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ಇಂದು ನಾವು ಹೇಳ್ತಾನೆ ಇರ್ತೇವೆ. பழைய ஏற்பாட்டு தாவீது சொன்னார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ಹಳೆಯ ಒಡಂಬಡಿಕೆ ದಾವೀದನಂದನು ಕರ್ತನು ನನಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸುವ. ஆனா புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நீ நானும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லக்கூடாது. ಆದ್ರೆ ನೂತನ ಒಡಂಬಡಿಕೆಯಲ್ಲಿರುವಂತ ನೀನು ನಾನು ಕರ್ತನು ನನಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸುವನು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಬಾರದು. அது ராங் கன்ஃபெஷன். ಅದು ಒಂದು ತಪ್ಪಾದ ಅರಿಕೆ. நாம் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ನಾವು ಹೇಳಬೇಕಾಗಿದೆ ಏನು ಗೊತ್ತಾ? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். ಕರ್ತನು ನನಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸಿದ. If you believe, somebody shout amen. ನೀವು ನಂಬುವುದಾದ್ರೆ ಯಾರಾದ್ರೂ ಕಿರುಚಿರಿ ಆಮೆನ್. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். ಕರ್ತನು ನನಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸಿದ. செய்து முடிப்பார் அல்ல, ಮಾಡಿ ಮುಗಿಸುವನು ಅಲ್ಲ. இன்னைக்கு ஏன் நம்ம பிரச்சனை மாறல? ಇಂದು ಯಾಕೆ ನಮ್ಮ ಸಮಸ್ಯೆ ಬದಲಾಗಲಿಲ್ಲ? இன்னைக்கு ஏன் நம்முடைய வியாதி குணமாகல? ಇಂದು ಯಾಕೆ ನಮ್ಮ ವ್ಯಾಧಿ ಗುಣವಾಗಲಿಲ್ಲ? இன்னைக்கு ஏன் வாழ்க்கையில வல்லமை இல்ல? ಇಂದು ಯಾಕೆ ಜೀವಿತದಲ್ಲಿ ಶಕ್ತಿ ಇಲ್ಲ? இன்றைக்கு வாயை திறந்து அவர் செய்வார் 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 என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறோம். அவர் செய்ய போவது கிடையாது. தேவன் மனுஷனுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சிலுவையில் செய்து முடித்து அவர் சொன்னார், it is finished, எல்லாம் முடிந்தது. ಇಂದು ಕೂಡ ಮಾಡ್ತಾನೆ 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 ಎಂಬುದಾಗಿ ನಾವು ಹೇಳ್ತಿದ್ದೇವೆ. ಆದ್ರೆ 2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸಿದನು. ಎಲ್ಲವೂ ತೀರಿಯಾಗಿದೆ. It is finished. ಎಲ್ಲವೂ ತೀರಿ ಹೋಯಿತು. We are restored God's glory back. ದೇವರ ಮಹಿಮೆಯನ್ನು ನಾವು ಹಿಂದಿರುಗಿ ಹೊಂದಿಕೊಂಡಿದ್ದೇವೆ. சொல்லுங்க, என் மேல கர்த்தருடைய மகிமை இருக்கிறது. ಹೇಳ್ರಿ, ನನ್ನ ಮೇಲೆ ಕರ್ತನ ಮಹಿಮೆ ಇದೆ. கையை உயர்த்தி சொல்லுங்க, என் மேல கர்த்தருடைய மகிமை இருக்கிறது. ಕೈಗಳನ್ನು ಮೇಲೆ ಕೆತ್ತಿ ಹೇಳ್ರಿ, ನನ್ನ ಮೇಲೆ ಕರ್ತನ ಮಹಿಮೆ ಇದೆ. Jesus restored the glory of God. ದೇವರ ಮಹಿಮೆಯನ್ನು ಯೇಸು The ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಿದ್ದಾನೆ. glory what Adam lost, ಆದಾಮನು ಕಳೆದುಕೊಂಡ ಮಹಿಮೆ through Jesus ಯೇಸುವಿನ ಮೂಲಕ I have been restored the same glory. ಅದೇ ಮಹಿಮೆಯನ್ನು ನಾನು I have ಪುನರ್ಸ್ಥಾಪನೆ, been restored the same power. ಅದೇ ಶಕ್ತಿಯನ್ನು ಹಿಂದಿರುಗಿ ಹೊಂದ್ಕೊಂಡಿದ್ದೇನೆ. Amen. ಹೇಳ್ರಿ ಆಮೆನ್. இனிமே என்ன சொல்ல போறீங்க? ಇನ್ ಮುಂದೆ ಏನು ಹೇಳ್ತೀರಾ? கர்த்தர் செய்வாரா? ಕರ್ತನು ಮಾಡ್ತಾನ?
சொல்லுங்க பக்கத்துல பார்த்து. ನೋಡ್ರಿ ಪಕ್ಕದಲ್ಲಿ செய்வார் இல்ல ಮಾಡ್ತಾನಲ್ಲ. அது இஸ்ரவேல்ல இருக்கிறவன் சொல்லுவான். ಅದು ಇಸ್ರಾಯೇಲ್ದಲ್ಲಿ ಇರುವವರು ஏன்னா அவன் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா சேவியர் வருவாருன்னு. ಏಕೆಂದ್ರೆ ಅವನೇ ಕಾಯ್ತಾ ಇದ್ದಾನೆ ರಕ್ಷಕನು ஆனா நான் சொல்றேன் ಅದು ನಾನು ಹೇಳು அவர் செய்து முடித்து விட்டார். ಆತನು ಮಾಡಿ ಮುಗಿಸಿಬಿಟ್ಟ. He has done everything. ಆತನು ಎಲ್ಲವನ್ನೂ ಮಾಡಿದ್ದಾನೆ. It is finished. ಅದು ಮುಗಿದು ಹೋಗಿದೆ. It is finished. ಅದು ಮುಗಿದು ಹೋಗಿದೆ. ಪಕ್ಕದಲ್ಲಿ பார்த்து சொல்லுங்க it is finished. ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳ್ರಿ ಅದು ಮುಗಿದು ಹೋಗಿದೆ. It is finished. ಅದು ಮುಗಿದು ಹೋಗಿದೆ. There is nothing God should do for mankind. ಮನುಷ್ಯನಿಗೆ ಇನ್ನು ಕರ್ತನು ಮಾಡಬೇಕಾದ ಕಾರ್ಯ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. He has done everything. ಆತನು ಎಲ್ಲವನ್ನೂ ಮಾಡಿದ್ದಾನೆ. Amen. Amen. I'm so sad. ನನಗೆ ಬಹಳ ದುಃಖಕರವಾಗಿದೆ. உங்க பணம் பேங்க்ல 2 கோடி இருக்குது. ನಿಮ್ಮ ಬ್ಯಾಂಕ್ ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಹಣ 2 ಕೋಟಿ ಇದೆ. ஆனா 10,000க்கு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க. ಆದ್ರೆ 10,000ಕ್ಕೆ ನೀವು ಅಳ್ತಾ ಇದ್ದೀರಿ. ஏன் தெரியுமா? ಯಾಕೆ ಗೊತ್ತಾ? பேங்க்ல பணம் இருக்கிறது உங்களுக்கு தெரியாத ஒரே ஒரு அறிவில்லாததினால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். ನಿಮ್ಮ ಬ್ಯಾಂಕ್ ಅಲ್ಲಿ ಹಣ ಇಲ್ಲದೆ ಇರುವುದು ನಿಮಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲದೆ ಇರುವುದರಿಂದ ನನ್ನ ಜನರು ಜ್ಞಾನ ಇಲ್ಲದೆ ಸಂಹಾರವಾಗ್ತಿದ್ದಾರೆ. Today you should know. ಇಂದು ನಿಮಗೆ Your bank is deposited. ನಿಮ್ಮ ಬ್ಯಾಂಕ್ ಅಲ್ಲಿ Your account is credited. ನಿಮ್ಮ ಅಕೌಂಟ್ ಅಲ್ಲಿ ಕ್ರೆಡಿಟ್ ಆಗಿದೆ. Jesus is credited money in your account. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ನಿಮ್ಮ ಅಕೌಂಟ್ ಅಲ್ಲಿ ಹಣವನ್ನು ಹಾಕಿದ್ದಾನೆ. I mean everything. ಆತನು ಎಲ್ಲವನ್ನು I mean everything. ನಾನು ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿದ್ದೇನೆ. உன் சுகம், ನಿನ್ನ ಸುಖ, உன் பலன், ನಿನ್ನ ಬಲ, உன் ஐஸ்வர்யம், உன் ரட்சிப்பு, உன் மன்னிப்பு, உன் சமாதானம், உன் ஆசீர்வாதம், இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டிய எல்லாவற்றையும் ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನೀನು ಬದುಕಬೇಕಾದ ಎಲ್ಲದಕ್ಕೂ அவர் டெபாசிட் பண்ணிட்டாரு. ಆತನು ಡೆಪಾಸಿಟ್ ಮಾಡಿದ್ದಾನೆ. If you realize that, ನೀವು ಅದನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡ್ರೆ, ಅದ ಉಣರ್ನಾ ಉಂಡಿ ಪೋದು, ನೀವು ಅದನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡ್ರೆ ಸಾಕು, you will become happy. ನಿಮಗೆ ಸಂತೋಷವಾಗ್ತದೆ. ஆமாவா இல்லையா? ಹೌದಾ ಅಲ್ವಾ? இன்னைக்கு நமக்கு என்ன தேவை? ಇಂದು ನಮಗೆ ಯಾವುದು ಅಗತ್ಯ? ரகசியமா, ರಹಸ್ಯವಾ, உண்மையா? ನಿಜವಾ, உண்மை, ನಿಜ, உண்மை, ನಿಜ. We should understand the truth. ನಾವು ಸತ್ಯವನ್ನು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕು. Amen. ಹೇಳ್ರಿ ಆಮೆನ್. ரெண்டாவது என்ன தெரியுமா மனுஷன் இழந்து போனா? ಎರಡನೇದಾಗಿ ಮನುಷ್ಯ ಯಾವುದನ್ನು ಕಳೆದುಕೊಂಡ ಗೊತ್ತಾ? அந்த நிர்வாணத்தை உணர்ந்த உடனே ಆ ಬೆತ್ತಲೆಯನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡ ತಕ್ಷಣ ஆண்டவர் வந்தாரு. ದೇವರು ಬಂದ. ஆதாம், ಆದಾಮನೇ, where are you? ನೀನು ಎಲ್ಲಿದ್ದೀಯಾ? பைபிள் சொல்லுது. ಬೈಬಲ್ ಹೇಳ್ತದೆ, எப்பவுமே ஆதாம் ஆண்டவர் கையை பிடிச்சி இருந்த மனுஷன். ಯಾವಾಗಲೂ ಆದಾಮನು ದೇವರ ಕೈ ಹಿಡಿದಂತ ಮನುಷ್ಯ. அவன் செய்த பாவத்தின், ಅವನು ಮಾಡಿದಂತ ಪಾಪದಿಂದ அவன் தூரமாய், ಅವನು ದೂರವಾಗಿ செடிக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு, ಗಿಡದ ಹಿಂಭಾಗದಲ್ಲಿ ಬಚ್ಚಿಟ್ಟುಕೊಂಡು, ಹೇ ಆಂಡವರೇ, ನನ್ನ ದೇವರೇ, I can't come before you. ನಾನು ನಿನ್ನ ಮುಂದೆ ಬರಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ. I am naked. ನಾನು ಬೆತ್ತಲೆ ಆಗಿದ್ದೇನೆ. The second man lost the fellowship, a relationship with God. ಎರಡನೇದಾಗಿ ಮನುಷ್ಯನು ಕಳೆದುಕೊಂಡಿದ್ದು ದೇವರೊಟ್ಟಿಗಿರುವಂತ ಐಕ್ಯತೆ, ಬಾಂಧವ್ಯವನ್ನು. தேவனோடு இருந்த உறவை மனிதன் இழந்து போனான். ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಇದ್ದಂತ ಬಾಂಧವ್ಯವನ್ನು ಮನುಷ್ಯನು ಕಳೆದುಕೊಂಡ. ಅದಕ್ಕೆ பிறகு பாத்தீங்கன்னா, ಅದಾದ ನಂತರ ನೋಡಿದ್ರೆ ஒருத்தர் கூட ஆண்டவர்கிட்ட போனதே கிடையாது. ಒಬ್ಬರು ಕೂಡ ದೇವರ ಬಳಿಗೆ ಹೋಗಿದ್ದೆ ಇಲ್ಲ. எல்லாரும் தூரம் இருந்து தான் பேசுவாங்க. ಎಲ್ಲರೂ ದೂರದಿಂದಲೇ மோசே, ಮೋಶೆ, நீ போ, ನೀನು ಹೋಗು, ஆண்டவரிடத்துல பேசு, ದೇವರ ಬಳಿಗೆ ಮಾತಾಡು. நான் வர முடியாது, ನಾನು ಬರಕ್ಕಾಗೋದು. ஏனென்றால் அவரை கண்டு யாரும் உயிரோடு இருக்க முடியாது. ಅವನು ನೋಡಿದ್ರೆ ಯಾರು ಜೀವಂತವಾಗಿರಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ. ஓல்ட் டெஸ்டமென்ட் முழுவதும் அப்படிதான் இருந்தது. ಹಳೆಯ ಒಡಂಬಡಿಕೆ ಪೂರ್ತಿಯಾಗಿ ಹಾಗೆ ಇತ್ತು. ஒரே ஒரு முறை, ಒಂದೇ ಒಂದು வருஷத்துக்கு ஒரு முறை, ವರ್ಷಕ್ಕೆ ಒಮ್ಮೆ பிரதான ஆசாரியன், ಪ್ರಧಾನ ಯಾಜಕನು அந்த மகிமையான பரிசுத்த ஸ்தலத்துக்கு, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு, தேவ சமூகம் இருக்கிற இடத்துக்கு போவான். ಆ ಮಹಿಮೆಯಾದ ಮಹಾಪರಿಶುದ್ಧ ಸ್ಥಳ, ದೇವರ ಸಮ್ಮುಖ ಇರುವಂತ ಸ್ಥಳಕ್ಕೆ ಹೋಗುವ. தைரியமா போக முடியாது. ದೇವರ ಬಳಿಗೆ ಧೈರ್ಯವಾಗಿ ಹೋಗಕ್ಕಾಗಲ್ಲ. There was separation. ಅಲ್ಲಿ ಒಂದು ಬೇರ್ಪಡನೆ ಇತ್ತು. ಪಾಪದ ನಿಮಿತ್ತ separation. ಪಾಪದ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಬೇರ್ಪಡನೆ. I have a good news church. ಸಭೆಯ ನಿಮಗೊಂದು ಶುಭ ಸಂದೇಶ ಉಂಟು. 2000 years back, 2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ someone becomes sin for us. ಯಾರೋ ಒಬ್ಬರು ನಮಗಾಗಿ ಪಾಪವಾದ. பழைய ஏற்பாட்டுல ಹಳೆಯ ಒಡಂಬಡಿಕೆಯಲ್ಲಿ பாவம் செய்தவன் ಪಾಪ ಮಾಡಿ ஆடு மேல கையை வைத்து, ಕುರಿಯ ಮೇಲೆ ಕೈಗಳನ್ನು ಇಟ್ಟು, தன் பாவத்தை எல்லாம் அதன் மேல அனுப்பி, ತನ್ನ ಪಾಪಗಳನ್ನು ಅದರ ಮೇಲೆ அந்த ಕಳುಹಿಸಿ, ஆட்டை பலி செலுத்தி, ಆ ಕುರಿಯನ್ನು ಯಜ್ಞ ಮಾಡಿ, அந்த ரத்தத்தில்தான் ಆ ರಕ್ತದಿಂದಲೇ பிரதான ஆசாரியன் பரிசுத்த தேவ சமூகத்துக்கு போவான். ಪ್ರಧಾನ ಯಾಜಕನು ಮಹಾಪರಿಶುದ್ಧದ ದೇವರ ಸಮ್ಮುಖಕ್ಕೆ ಹೋಗುವ. ஆனால் அந்த பலி ಆದ್ರೆ ಆ ಯಜ್ಞ போதுமானதா இல்லை. ಸಾಕಾಗಿಲ್ಲ. ஆகையால் தான் ಆದ್ರಿಂದಲೇ ஆண்டவர் இயேசு மனுஷனாய் வந்து, ಕರ್ತನಾದ ಯೇಸು ಮನುಷ್ಯನಾಗಿ தேவ ஆட்டுக்குட்டியாய் இறங்கி வந்து, ದೇವರ ಯಜ್ಞದ ಕುರಿಮರಿಯಾಗಿ உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷனுடைய பாவத்தை தன் மேல் ஏற்றுக்கொண்டு, ಲೋಕದಲ್ಲಿರುವಂತಹ ಅಷ್ಟು ಮನುಷ್ಯನ ಪಾಪವನ್ನು ತನ್ನ ಮೇಲೆ ಹೊತ್ತುಕೊಂಡು, ஒரே பலியாக, ಒಂದೇ ಬಲಿಯಾಗಿ, ಫೈನಲ್ sacrifice, ಕಡೆ ಬಲಿಯಾಗಿ தன்னையே சிலுவையிலே கொடுத்தார். ತನ್ನನ್ನೇ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟ. என்ன தெரியுமா நடந்தது? ಏನ್ ಗೊತ್ತಾ ನಡೆಯಿತು? அப்படி எல்லாருடைய பாவத்தை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு, ಹಾಗೆ ಎಲ್ಲರ ಪಾಪಗಳನ್ನು ತನ್ನ ಮೇಲೆ ಹೊತ್ತುಕೊಂಡು, அந்த பாவம் அவர் மேல் வந்ததினால் ಆ ಪಾಪವು ಆತನ ಮೇಲೆ ಬಂದಿದ್ರಿಂದ பிதா அவர் முகத்தை மறைத்து விட்டார். ತಂದೆ ಆತನ ಮುಖವನ್ನು ಮರೆ ಮಾಡಿಬಿಟ್ಟ. இவர் கதறினார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு? ಈತನು ಪ್ರಲಾಪಿಸಿದ, ನನ್ನ ದೇವರೇ, ನನ್ನ ದೇವರೇ, ಯಾಕೆ ನನ್ನನ್ನು அந்த செப்பரேஷன் நடக்கும்போது, ಆ ಬೇರ್ಪಡನೆ ನಡೆಯುವಾಗ, அந்த பலி செலுத்தின பிறகு, ಆ ಯಜ್ಞವನ್ನು
ಸಲ್ಲಿಸಿದ ನಂತರ ஒன்று நடந்தது. ಒಂದು ನಡೆಯಿತು. என்ன தெரியுமா நடந்தது? ಏನ್ ಗೊತ್ತಾ ನಡೆಯಿತು? இயேசு சிலுவையில் மரிக்கும்போது ஒன்று நடந்தது. ಯೇಸು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಸಾಯುವಾಗ ಒಂದು ನಡೆಯಿತು. பூமி அதிர்ந்தது. ಭೂಕಂಪ ಉಂಟಾಯಿತು. மரித்தவர்கள் உயிரோடு எழுந்தார்கள். ಸತ್ತವರು ಜೀವಂತವಾಗಿ ಎದ್ರು. அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது ಹಾಗೆ ನಡೆಯುತ್ತಾ ಇರುವಾಗಲೇ தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிக்கப்பட்டது. ದೇವರ ಆಲಯದ ಪರದೆಯು ಎರಡಾಗಿ ಕಿತ್ತಲ್ಪಟ್ಟಿತು. பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் நடுவாய் இருந்த திரை இரண்டாய் கிழிக்கப்பட்டது. ಪರಿಶುದ್ಧ ಸ್ಥಳಕ್ಕೂ ಮಹಾ ಪರಿಶುದ್ಧ ಸ್ಥಳಕ್ಕೂ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಇದ್ದಂತ ಪರದೆ ಎರಡಾಗಿ ಕಿತ್ತಲ್ಪಟ್ಟது. அந்த திரைதான் இதுவரைக்கும் மனுஷர்கள் தேவ சமூகத்துக்கு போகாதபடி தடையாய் நின்றது. ಆ ಒಂದು ಪರದೆಯೇ ಮನುಷ್ಯರು ದೇವರ ಸಮ್ಮುಖಕ್ಕೆ ಹೋಗದ ಹಾಗೆ ತಡೆಯಾಗಿತ್ತು. அந்த திரைதான் மனுஷனையும் தேவ பிரசன்னத்தையும் வெவ்வேறாய் பிரித்து வைத்தது. ಆ ಒಂದು ಪರದೆಯೇ ಮನುಷ್ಯನನ್ನು ದೇವರನ್ನು ಆ ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆಯನ್ನು ಅಗಲಿಸಿತು. ஆனால் இயேசு தன் பலியை செலுத்தும்போது ಆದರೆ ಯೇಸು ತನ್ನ ಯಜ್ಞವನ್ನು ಸಲ್ಲಿಸುವಾಗ அந்த திரை இரண்டாய் கிழிக்கப்பட்டது. ಆ ಪರದೆಯು ಎರಡಾಗಿ ಕಿತ್ತಲ್ಪಟ್ಟಿತು. ஏன் தெரியுமா? ಯಾಕೆ ಗೊತ್ತಾ? இனிமேல் ಇನ್ಮುಂದೆ உனக்கும் எனக்கும் உனக்கும் ஆண்டவருக்கு நடுவாய் திரை இல்லை. ನಿನಗೂ ನಿನಗೂ ದೇವರಿಗೂ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಪರದೆ ಇಲ್ಲ. உனக்கும் ஆண்டவருக்கு நடுவில் திரை இல்லை. ನಿನಗೂ ದೇವರಿಗೂ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಪರದೆ ಇಲ್ಲ. I don't know why you are not getting excited. ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿಮಗೆ ಯಾಕೆ ಕುತೂಹಲ. There's no more veil between you and God. ದೇವರ ಮಧ್ಯದಲ್ಲೂ ಯಾವ ಪರದೆ ಇಲ್ಲ. The veil has been torn. ಆ ಒಂದು ಪರದೆ ಕಿತ್ತಲ್ಪಟ್ಟಿದೆ. பைபிள் சொல்லுகிறது. ಬೈಬಲ್ ಹೇಳ್ತದೆ. இப்போ ಈಗ நாம் தைரியமாய் ನಾವು ಧೈರ್ಯವಾಗಿ பக்கத்துல பசங்க தைரியம் ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳ್ರಿ ಧೈರ್ಯ. சொல்லுங்க தைரியமாய். ಧೈರ್ಯವಾಗಿ பயந்து கொண்டு அல்ல, ಭಯಪಡುತ್ತಾ ಅಲ್ಲ, தைரியமாய் ಧೈರ್ಯವಾಗಿ கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா ಕ್ರಿಸ್ತನ ರಕ್ತದ ಮೂಲಕವಾಗಿ அந்த சிங்காசனத்துக்கு கிருபாசனத்துக்கு தைரியமாய் போகும்படி ஆண்டவர் அந்த ரிலேஷன்ஷிப்பை இயேசுவின் மூலமாய் நமக்கு ரெஸ்டோர் பண்ணி வைத்திருக்கிறார். ಆ ಸಿಂಹಾಸನದ ಮುಂದೆ ಕೃಪಾಸನದ ಮುಂದೆ ಯೇಸುವಿನ ಮೂಲಕವಾಗಿ ದೇವರು ಅದನ್ನು ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಿದ್ದಾನೆ. Church, ಸಭೆಯೇ, you don't need to fear to go God. ದೇವರ ಬಳಿಗೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ ಭಯಪಡಬೇಕಾದ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ. The veil has been torn. ಪರದೆ ಕಿತ್ತಲ್ಪಟ್ಟಿದೆ. Tonight ಇಂದು ರಾತ್ರಿ you can go to him, ನೀವು ಆತನ ಬಳಿಗೆ ಹೋಗಬಹುದು. saying Abba Father. ಆತನ ನೋಡಿ ಅಪ್ಪ ತಂದೆ ಎಂಬುದಾಗಿ. Say Abba Father. ಆತನ ನೋಡಿ ಅಪ್ಪ ತಂದೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಬಹುದು. Say Daddy. ಹೇಳ್ರಿ ಅಪ್ಪ. சத்தமா சொல்லுங்க அப்பா. ಗಟ್ಟಿಯಾಗಿ ಹೇಳ್ರಿ ಅಪ್ಪ. Daddy ன்னு சொல்லுங்க. ಡ್ಯಾಡಿ ಅಂತ ಹೇಳ್ರಿ. இனிமே உங்களுக்கும் அவருக்கும் நடுவே எந்த தடையும் இல்லை. ಇನ್ನು ಮುಂದೆ ನಿಮಗೂ ಆತನಿಗೂ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಯಾವ ತಡೆಯೂ ಇಲ್ಲ. No more mediator. ಇನ್ನು ಮುಂದೆ ಮಧ್ಯಸ್ಥಿಕರು ಯಾರು ಇಲ್ಲ. நீ தைரியமா உள்ள போலாம். ನೀನು ಧೈರ್ಯವಾಗಿ ಒಳಗೆ ಹೋಗಬಹುದು. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போலாம். ಮಗಾ ಪರಿಶುದ್ಧ ಸ್ಥಳಕ್ಕೆ ಹೋಗಬಹುದು. கிருபாசனத்துக்கு போலாம். ಕೃಪಾಸನಕ್ಕೆ ಹೋಗಬಹುದು. அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். ಅಪ್ಪ ತಂದೆ ಎಂಬುದಾಗಿ ಕರೆಯಬಹುದು. அவர் மகனே மகளே என்று உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க போகிறார். உன் துதியை ஏற்றுக்கொள்ள போகிறார். உன்னை நுகர்ந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ಆತನು ಮಗನೇ ಮಗಳೇ ಎಂಬುದಾಗಿ ನಿನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆಗೆ ಸದುತ್ತರವನ್ನು ಕೊಡ್ತಾನೆ. ನಿನ್ನ ಸ್ತುತಿಯನ್ನು ಸ್ವೀಕರಿಸಿಕೊಳ್ತಾನೆ. ನಿನ್ನ ಒಂದು ಆರಾಧನೆ ಸುಗಂಧ ವಾಸನೆಯಾಗಿ ತೆಗೆದುಕೊಳ್ತಾನೆ. First thing, ಮೊದಲನೇ ಕಾರ್ಯ, God restored the glory. ದೇವರು ಮಹಿಮೆಯನ್ನು ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಿದ. Second thing, ಎರಡನೇದಾಗಿ God restored the relationship. ದೇವರು ಬಾಂಧವ್ಯವನ್ನು ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಿದ. Tonight, ಇಂದು ರಾತ್ರಿ how many are going to call him Abba? ಎಷ್ಟು ಜನರು ಇಂದು ರಾತ್ರಿ ಆತನ ಅಪ್ಪ ಎಂಬುದಾಗಿ ಕರೀತೀರಾ? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳ್ರಿ, Jesus. ಯೇಸು, வேற யாரும் இல்ல. ಬೇರೆ ಯಾರು ಇಲ್ಲ. அவர்தான் அப்பா. ಆತನೇ ಅಪ್ಪ ತಂದೆ. அதான் உண்மை. ಅದೇ ನಿಜ. ஒருவேளை இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் உங்களால கூப்பிட தைரியம் வராது. ஆகையால இன்னைக்கு சொல்லுங்க, இயேசுவே என் உள்ளத்துல வாரும். I accept you as my savior, as my God. Then you will get the boldness to call him Abba Father. Tonight you are going to connect with God as Abba. ಒಂದು ವೇಳೆ ಯೇಸು ನಿಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ಇಲ್ಲದೆ ಹೋಗುವುದಾದ್ರೆ ಇದನ್ನು ಧೈರ್ಯವಾಗಿ ಹೇಳಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ. ಆದರೆ ಇಂದು ರಾತ್ರಿ ಯೇಸುವೇ ನನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ ಬನ್ನಿ ಸ್ವಾಮಿ ಎಂಬುದಾಗಿ ಕರೆಯಿರಿ. ಆತನು ನೀವು ಕೂಡ ಅಪ್ಪ ತಂದೆ. Can you lift up your hand and say Abba? ನಿಮ್ಮ ಕೈಗಳನ್ನು ಮೇಲಕ್ಕೆ ಹೇಳ್ಬೋದು. ಅಪ್ಪ. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே. சொல்லுவோமா? எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என்னே தேடி வந்தேன்.
முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டே என்னை நெஞ்சார அனைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறி. ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா பிதாவேன்னு சொல்லுங்க. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை ரட்சகரே ஆவியானவரே. என் அப்பான்னு சொல்லுங்க. எங்கள் அப்பா அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு தந்திரு. பயப்படுகிறதற்கு பயமுள்ள ஆவியை கொடுக்காமல் உம்மை டாடின்னு சொல்லி கூப்பிட அந்த உறவை எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா ತಂದೆಯೇ ಎಂಬುದಾಗಿ ಕರೆಯುವಂತ ಪುತ್ರ ಸ್ವೀಕಾರದ ಆತ್ಮವನ್ನು ಕೊಟ್ಟಲ್ಲ, ಭಯಪಡುವುದಕ್ಕೆ ಭಯದ ಆತ್ಮವನ್ನು ಕೊಡದೆ ಅಪ್ಪ ತಂದೆ ಎಂಬುದಾಗಿ ಕರೆಯುವಂತ ಆ ಒಂದು ಆತ್ಮವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. சொல்லுங்க, அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை ரட்சகரே. Say it. அப்பான்னு சொல்லுங்க. அப்பா பிதாவே. Say it once again. அப்பா பிதாவே. ಇನ್ನೊಮ್ಮೆ ಹೇಳ್ರಿ, ಅಪ್ಪ ತಂದೆಯೇ. வாயை திறந்து சொல்லுங்க, அப்பா பிதாவே. ಬಾಯನ್ನು ತೆರೆದು ಹೇಳ್ರಿ, ಅಪ್ಪ ತಂದೆಯೇ. Who is Jesus? ಯೇಸು ಯಾರು? Who is God? ದೇವರು ಯಾರು? He is your father. ಆತನು ನಿಮ್ಮ ತಂದೆ. He is your Abba. ಆತನು ನಿಮ್ಮ ಅಪ್ಪ. You are no mediators. ಬೇರೆ ಯಾರು ಮಧ್ಯಸ್ಥಿಕರು ಬೇಕಾಗಿಲ್ಲ. Go to him boldly. ಆತನ ಬಳಿಗೆ ಧೈರ್ಯವಾಗಿ ಹೋಗಿ. Your relationship is restored. ನಿಮ್ಮ ಬಾಂಧವ್ಯ ಪುನರ್ಸ್ಥಾಪಿಸಲ್ಪಟ್ಟಿದೆ through the sacrifice of Jesus. ಯೇಸುವಿನ ಯಜ್ಞದ ಮೂಲಕವಾಗಿ. Say amen. ಹೇಳ್ರಿ ಆಮೆನ್. சொல்லுமா. Praise Lord. Praise the Lord. Actually நான் அங்க kneel down பண்ணிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து நேத்து வரும்போது நான் சொன்னேன், God எல்லார் பேரை கூப்பிடுறீங்களே என் பேரை கூப்பிடுங்க. நேத்தே கேட்டேன். ரிசர்வ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து நான் இங்க சாரி சொல்லணும். பிகாஸ் நான் நினைச்சேன் இவங்கெல்லாம் பேர் சொல்லிட்டே கூப்பிடுறாங்களா. I'm sorry for இல்ல இட்ஸ் ஓகே. எல்லாரும் நிறைய பேர் அப்படி டவுட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆண்டவர் இன்னைக்கும் பேர் சொல்லி கூப்பிடுறாருன்னா உங்க டவுட் தாமஸ்க்கெல்லாம் இவங்க ஒரு ஆன்சர். ஸோ நானும் அப்படிதான் நினைச்சிட்டு நான் சொன்னேன் நேத்து, இல்லை என் பேர் கூப்பிடுங்கன்னு கூப்பிடல. அப்புறம் நேற்று நான் வந்து எனக்கு அனாயிட்டிங் கிடைக்கணும்னு மெயின் ரீசன் அதுக்கு தான் வந்து நான் ப்ரேயருக்கு அதேமாரி அந்த கொஸ்டினுக்கும் சொன்னீங்க அனாயிட்டிங் கிடைக்கணும்னு வந்துக்கிறேன்ட்டு. அப்புறமேட்டுக்கு இன்றைக்கும் நான் அப்படி தான் வந்து என் பேரை கூப்பிடுங்கன்னு சொல்லினே இருக்கிறேன். திடீர்னு ரேவதி அந்த சொல்லினே தான் இங்கே கூப்பிட்டுட்டார் ஆண்டவர். ரேவதி என்ற பேர் எனக்கு முன்னாடி வருகிறது. என் பேர் நான் எந்த ரீசன் கோசம் வந்தனோ அதுக்கு ஆன்சரும் என்ன சொன்னாரு எனக்கு ரிமெம்பரன்ஸ் ஞாபகம். அனாயிட்டிங் வரணும்னு ஜெபம். அதுக்கும் உண்மையில் அனாயிட்டிங் நான் ஊற்றுவேன்னு சொல்லிட்டு ரேவதி நான் ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும் என்று சொல்லுகிறார். ನಾನು ದೇವರಿಗಾಗಿ ಪ್ರಕಾಶಿಸಬೇಕೆಂಬುದಾಗಿ என்னை அபிஷேகம் என்று கேட்டு வந்தார். ನನಗೆ ಅಭಿಷೇಕ ಬೇಕೆಂಬುದಾಗಿ ಕೇಳಿ ಬಂದೆ. ரேவதி கர்த்தருடைய வல்லமை உன் மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. ரேவதி கர்த்தನ ಶಕ್ತಿ ನಿನ್ನ ಮೇಲೆ ಇಳಿಯುತ್ತದೆ. இப்போது அந்த அக்கினியை பெற்றுக்கொள். ಈಗಲೇ ಆ ಬೆಂಕಿಯನ್ನು ಹೊಂದಿಕೋ. ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகா ரேவதின்னு பேரை சொல்லி கூப்பிட்டு உன் மேல் அபிஷேகத்தை ஊற்றுவான். What else we need church? இந்த ரெஸ்டோரேஷன் ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி சில சாட்சிகள் உலகத்தை கலக்க போகிற இந்த ஜனங்களுக்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். Hallelujah. Can you lift up your hand and sing with me? Hallelujah. ನಿಮ್ಮ ಕೈಗಳನ್ನು ಮೇಲೆ ಕೆತ್ತಿ ನನ್ನ ಸಂಗಡ ಹಾಡ್ತೀರಾ? Hallelujah. Hallelujah. Yes, that's a glory. Hallelujah. Just touch. Receive it. ಸ್ವೀಕರಿಸಿಕೊ. என் பேர் வந்து எஸ்தர்ன்னு சொன்னபோது எனக்கு டவுட் இருந்துச்சு. நிறைய பேர் கிறிஸ்டின்ஸ் வந்துக்கிறவங்க எல்லார் பேரும் எஸ்தர் இருக்கலான்ட்டு. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க நிறைய பேர் இருக்கலாம் எஸ்தர்ன்னு. சரின்ட்டு நான் ப்ரேயர் பண்ணேன். எனக்கு சின்ன வயசில் வந்து ஒரு பாஸ்டர் சொல்லியிருந்தாரு, யூ வில் பி எ குட் வர்ஷிப் லீடர்ன்ட்டு. பட் நான் அப்படி இல்லை, ரொம்ப வேர்ல்டியாக ரொம்ப நான் நின்ட்டேன் நான். ஸோ நான் இப்போ ப்ரேயர் பண்ணேன், லார்ட் நான் வந்து வேலை மேலே வந்து சம் ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தேன். அது வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு இருந்தேன் நான். So I am not getting that financial. So I was praying. So then you told me that you are What did I say? You are having some financial problem.
you'll be Wow, getting breakthrough. yeah, I thought, but I'm not. I'm many Esthers are there. But I was sitting silently. Then I got anointing of God. There is a sister name called Esther. ಎಸ್ತರ್ ಎಂಬುದಾಗಿ ಒಬ್ಬ ಸಿಸ್ಟರ್ ಇಲ್ಲಿದ್ದೀರಾ. நிறைய எஸ்தர் இருக்கலாம். ಅನೇಕ ಎಸ್ತರ್ಗಳು And a ಇರಬಹುದು. particular you Esther. ಆದ್ರೆ ನಿರ್ದಿಷ್ಟವಾಗಿ ನೀನು ಎಸ್ತರ್. ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும் என்று விரும்புகிறாய். ದೇವರಿಗಾಗಿ ಪ್ರಕಾಶಿಸಬೇಕೆಂಬುದಾಗಿ ಬಯಸ್ತೀಯ. ஆனால் உன்னுடைய பண ಫೈನಾನ್ಷಿಯಲ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ತಿனால ಅವರಿಗಾಗಿ எழும்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற எஸ்தர். ಆದ್ರೆ ನಿನ್ನ ಹಣಕಾಸಿನ ಸಮಸ್ಯೆ ನಿಮಿತ್ತವಾಗಿ ದೇವರಿಗಾಗಿ ಹೇಳದೆ ಕಷ್ಟಪಡುತ್ತಿರುವಂತ ಎಸ್ತರ್. இப்போது கர்த்தர் உனக்கு ஒரு பிரேக் த்ரூவை தருகிறார். ಈಗಲೇ ಕರ್ತನು ನಿನಗೆ ಒಂದು ತಡೆ ಹೊಡೆತವನ್ನು ಕೊಡ್ತಾನೆ. Receive your financial breakthrough Esther. ಈಗಲೇ ನಿನ್ನ ಹಣಕಾಸಿನ ತಡೆ ಹೊಡೆತವನ್ನು ಹೊಂದಿಕೋ. வாவ், ஆண்டவர் எப்படி கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்க. ದೇವರು ಹೇಗೆ ಅದನ್ನು ದೃಢಪಡಿಸಿ அவருடைய அபிஷேகத்தை அனுப்பி ಆತನ ಅಭಿಷೇಕವನ್ನು ಕಳುಹಿಸಿ பேரை சொல்லி கூப்பிட்டு ಹೆಸರಿಟ್ಟು ಕರೆದು அவருடைய ஃபைனான்ஷியல் நீட சொல்லி ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கார். I believe next yes, this is the prophetic word sister. ಇದು ಸಹೋದರ ನಿಮಗೆ ಪ್ರವಾದನೆ ನುಡಿ. 60 days ಲ ಮುಂದಿನ 60 ದಿವಸಗಳಲ್ಲಿ you will be out from that financial crisis. ಈ ಹಣಕಾಸಿನ ಸಮಸ್ಯೆಯಿಂದ ಹೊರಗೆ ಬರ್ತೀರಾ. Take it in the name of Jesus. ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಸ್ವೀಕರಿಸಿ. God bless you. ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿ. ஹalleluya. எத்தனை ஆச்சரியமான ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, நாம் இழந்த அத்தனையையும் ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வருவதன் மூலமாய் நமக்கு எல்லாவற்றையும் திருப்பி தந்திருக்கிறார். அவரை இன்றைக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். எத்தனை பெரிய பாக்கியம், அவருடைய பிள்ளையாய் வாழ்கிற பாக்கியம். ஆம், அது மாத்திரமல்ல, ஆண்டவர் இயேசு நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இந்த பூமியில் இருக்கும்போது மாத்திரம் பெயர் சொல்லி அழைத்து அற்புதங்களை செய்தவர் அல்ல. இன்றைக்கும் உன் பெயர் அவருக்கு தெரியும், உன் பிரச்சனை அவருக்கு தெரியும். இன்றைக்கும் அவர் பெயர் சொல்லி அழைத்து அற்புதங்களை செய்கிறவர். நான் ஜெபிக்க போகிறேன். அவருடைய எல்லா தேவைகளை சந்திக்கும்படி நான் ஜெபிக்க போகிறேன். உங்கள் பேர் அவருக்கு தெரியும், உங்கள் தேவைகள் அவருக்கு தெரியும். நாம் ஜெபிக்கும் போதுவே அற்புதம் நடக்க போகிறது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்காக நான் ஜெபிக்கிறேன். உமது கரம் ஒவ்வொருத்தர் மேலே இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசுவின் நாமத்தினால் எந்தெந்த தேவைகளுக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தேவைகளையும் ஆண்டவர் இப்போதே ஆச்சரியமாய் அற்புதமாய் சந்திக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நோய்களை குணமாக்கும், கட்டுகளை உடைத்து போடும், சமாதானத்தை தாரும், நல்ல ஆரோக்கியத்தை தாரும், ஆசீர்வாதங்களை தாரும், இழந்ததெல்லாம் திருப்பி தாரும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். மகிமைக்கு பாத்திர, கனத்திற்கு பாத்திர, எங்கள் கரங்களை உயர்த்தி உமை என்றும் ஆராதிப்போம். மகிமைக்கு பாத்திர, கனத்திற்கு பாத்திர, we give you glory.